இவ்வளோ நாளாக நம்ம மறந்த ரொம்ப பெரிய ஒரு செலிப்ரிட்டியோட மினியேச்சர் வெர்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கோம். இந்த மினியேச்சர் வெர்ஷனோட கலரிங் பார்த்ததுக்கப்புறமா உங்களுக்கே தெரியும், இது நம்ம ஜான் சீனாவுடைய ஒரு மினியேச்சர் தான். இது நம்ம சைல்ட்ஹுட் மெமரிஸில் கண்டிப்பாக நம்ம WWE பார்த்துருப்போம். அதில் ஜான் சீனாவை கண்டிப்பாக நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த கலரிங்க்கு அப்புறமா இந்த மினியேச்சர் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இவருக்காக நம்ம ஒரு ஸ்டாண்டு ஒன்று பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ஸ்டாண்டில் வைக்கும் பொழுது நம்ம எங்கே வேணாலும் ஈஸியாக வச்சுக்கலாம். இது ஃபெல் ஓவர் ஆகாது. அதாவது தலை ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால இது கீழே விழுந்தறதுக்கு இல்லாமல் தான் நம்ம இந்த பேஸ் வந்து பண்ணியிருக்கோம். இந்த ஜான் சீனா பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு 3D பிரிண்டிங் பற்றி தெரியாது அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.